Hello friends, welcome to Food Journey. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பட்டர் சிக்கன் மசாலா. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பட்டர் சிக்கன் மசாலாக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன், கரம் மசாலா, சால்ட், லெமன் ஜூஸ், ஆயில், சில்லி பவுடர், ஹங்கர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இப்போ நான் சிக்கன் 400 grams எடுத்திருக்கேன். அதுக்கு 3 teaspoon of hungkard, இஞ்சி பூண்டு விழுது 1 teaspoon, காஷ்மீரி ரெட் சில்லி 2 teaspoon, ஆயில் 1 tablespoon, கரம் மசாலா 1 teaspoon, லெமன் ஜூஸ் half lemon, salt 1 teaspoon. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா சிக்கன் பீஸ்க்கு நல்லா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா மேரினேட் பண்ணுங்கள். ஒரு ½ hour வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு பேனில் நம்ம சிக்கன் மேரினேட் பண்ண சிக்கன் பீஸு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கண்டினியூஸாக ஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கர்ட் ஆட் பண்ணியிருக்கும் போது அது கொஞ்சம் கலர் டல்லாக காமிக்கும். பட் ரொம்ப ரிச் ஃப்ளேவராக கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் எசன்ஸும் ஆட் பண்ண தேவையில்லை, கலரும் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இது நீங்கள் நல்லா குக் ஆகும்போது அந்த கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். சிக்கனில் இருக்க நம்ம ஆட் பண்ண ஆயில், அப்புறம் மாய்ஸ்சர், நம்ம கர்டு எல்லாமே அதோடு சேர்த்து நல்லா குக் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு மாதிரி நல்ல கலர் கோல்டன் கலர் வந்திருக்கு. நேச்சுரல் கலர் வந்திருக்கு. இது நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு 2 minutesக்கு 2 to 5 minutesக்குள்ளே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் வச்சுக்கலாம். நம்ம நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு 2 to 5 minutes வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ண பிறகு நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் 1 tablespoon வெண்ணெய், 1 tablespoon ஆயில், இது ரெண்டும் நல்லா உருகின பிறகு 2 பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப்பாக கட் பண்ணிக்கோங்க. பொடியை கட் பண்ண பிறகு இது நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இது வதங்கின பிறகு காஷ்மீரி ரெட் சில்லி, 1 teaspoon சீரகம்,
தக்காளி 3 பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா, சால்ட் 1 டீஸ்பூன், தனியா பவுடர் 1/2 டீஸ்பூன், இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முந்திரியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிட்டோம். நம்ம இப்போ வந்து 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸ்மாஷி தக்காளி எல்லாமே நல்லா ஸ்மாஷி ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனோடனே நம்ம பிளெண்டரில் எடுத்துக்கலாம், மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மிக்ஸி ஜாரில் இது எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு நீங்கள் மிக்ஸியில் அரைச்சிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி, வெண்ணெயோட இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எதுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணுறோன்னா அந்த கலர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பியூரி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பியூரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்ல கலர் சேஞ்ச் ஆகுது. கிரேவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி ரொம்ப திக்காக இருக்குது, நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பாயிலிங் ஆகிடுச்சு. நம்ம சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் 1/4 கப் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க.
சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பட்டர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் செஞ்சு பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டிஷ்ஷு எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வந்து இந்த பட்டர் சிக்கன் மசாலா வந்து ரோட்டிக்கு, பராட்டா, அப்புறம் வந்து புலாவ்க்கெல்லாம் ரொம்ப வந்து அட்டகாசமாக இருக்கும். கீ ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe, press the bell icon, like, comment and share. Thanks for